அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் இன்னைக்கு கார்ப்பரேட்டால் ஒரு நாடு அழிந்து மீண்டும் வளர்ந்த கதையை தாங்க பார்க்க போகிறோம். பொருளாதார நிலைமையில் ரொம்ப மந்த நிலையாக இருக்குது. அப்போ வந்து கார்ப்பரேட்டை உள்ளே விட்டால் அந்த நாடு வளர்ந்துரும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ கார்ப்பரேட் உள்ளமே வருது. அங்கே இருக்கிற எல்லா துறைகளையுமே வந்து கார்ப்பரேட்டு கொடுத்துட்றாங்க. ஓரளவுக்கு நிதியுமே கிடைக்கிது. ஒரு கட்டத்தில் பெய்கிற மழையை கூட வரி வசூல் பண்ணுறாங்க. என்னடா மழைக்கு கூட வரி வசூல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு மக்கள் போராட்டம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த நாடு மொத்தமாக வீழ்ச்சி பெறுது. திரும்பவும் பொது உடைமையாக்கப்படுகிறது. அரசாங்கம் எடுத்து அனைத்து நிறுவனத்தையும் நடத்துது. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு பேங்க்குக்கே கடன் கொடுக்குற அளவுக்கு பொருளாதாரம் வளர்ந்துருக்கு. ஸோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனியால் எந்த அளவுக்கு அவங்க வீழ்ந்தாங்க, திரும்பி எப்படி வளர்ந்தாங்க அப்படின்றதான் பார்க்க போகிறோம். முழுக்க பொலிவியா நாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி அலர்ட்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். பொலிவியா நாட்டை பற்றி தாங்க பார்க்குறோம். ஏன்னா இப்போ நிறைய பார்த்தீங்க இந்தியாவில் வந்து எல்லாமே நிறைய கார்ப்பரேட்டு கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எதிர்ப்புகளுமே வருது. அடிக்கடி இந்த கார்ப்பரேட் கைக்கூலிகள் அப்படின்ற வார்த்தைகளை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. எனக்குமே நிறைய சந்தேகம், என்னடா ஒரு கார்ப்பரேட் வந்து ஒரு நாட்டுக்குள்ளே நுழைஞ்சது அப்படின்னா அது எப்படிலாம் வளர்ச்சி தானே இருக்கும் அப்படின்லாம் நான் நினச்சி திடீர்னு சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்படி சர்ச் பண்ணும்போது எனக்கு பொலிவியா நாடு சிக்கியது. இந்த பொலிவியா நாடு 1982 முன்னாடி வரைக்கும் நம்மள மாதிரி தான் சுதந்திரத்திற்காகவும் தனி நாடுக்காகவும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. செகுவேரெல்லாம் வந்து அந்த சுதந்திர போராட்டத்துக்காக கலந்துக்கிட்டார் அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக 1982 ஓரளவுக்கு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து இராணுவ ஆட்சி வருது. இராணுவ ஆட்சி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நாடு வளர்ந்தது அப்படின்னா வளரவே இல்லை. அவங்க இதுக்கு பதில் அங்கேயே இருந்திருக்கலாம் போல அப்படின்ற அளவுக்கு மக்கள் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கெல்லாம் திரும்பி கூடி ஒரு ஐடியா கேட்குறாங்க. ரொம்ப மந்த நிலையில் போதே இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து உலக வங்கிக்கிட்ட கடன் வாங்கலான்னு சொல்கிறாங்க. உலக வங்கிக்கிட்ட போய் கடன் வாங்குறாங்க. கடன் வாங்கிட்டு திரும்பி ரிட்டர்ன் கட்ட முடியல. அப்போ போயிட்டு உலக வங்கிக்கிட்ட நிற்கும் போது நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரிலாம் ஐடியா கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து மின்சாரத்துறையை பொதுத்துறை நிறுவனத்துக்கு அதாவது கார்ப்பரேட்டுக்கு விற்க சொன்னாங்க. விற்றுட்டாங்க. அப்புறம் ரயில்வே துறை, அப்புறம் வந்து ஐடி துறை, இது மாதிரி ஒவ்வொரு துறையாக வந்து கார்ப்பரேட்டுக்கு கை மாறுது. ஸோ நீங்கள் எதையும் கம்பேர் பண்ணிக்காதீங்க, பொலிவியா மட்டும் பாருங்கள். இப்போ கை மாறும்போது மக்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பணம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவங்க யூஸ் பண்ணுற கரண்ட்லேருந்து ஒன்று பார்த்திங்க அப்படின்னா டேரிஃப் அதிகமாகுது. டேரிஃப் அதிகமான உடனே மக்கள் கொஞ்சம் தடுமாற ஆரம்பித்தாங்க. தடுமாறின மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்தது இல்லையா, அதை கொண்டு போயிட்டு உலக வங்கிக்கிட்டே கட்டிட்டாங்க. மீண்டும் வந்து பணத்துக்கான அந்த வழிமுறைகளை தோணலை. அப்போ அந்த பொலிவியாவில் கொச்சபாமான்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸு, கிட்டத்தட்ட இந்த பொலிவியாவிலேயே ரொம்ப பசுமை நிறைந்த ஒரு கோல்டன் சிட்டின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பசுமை நிறைந்த ஒரு நகரம். அந்த நகரத்தை அங்கே இருக்கிற தண்ணியை நம்ம இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி அங்கே இருக்கிற விவசாயத்தை பெருக்கணும் அப்படின்னா நம்ம இன்னும் வந்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம்னு ஒரு ஐடியா கிடைக்கிது. அங்கே இருக்கிற தண்ணியை வந்து தனியார் மயமாக்குறாங்க. தனியார் மயம் அப்படின்னா நிலத்தடி நீரை பெருக்கிறதுக்காகவும் அங்கே இருக்கிற ஏரிகளை வந்து தூர்வாருவதுக்காக தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா 2016 கர்நாடகாவில் ஜோக் நீர்வீழ்ச்சி வந்து சுத்தமாக துரிதப்படுத்தி தனியாருக்கு வந்து கொடுத்தாங்க இல்லையா, 450 கோடிக்கு ஒப்பந்தம் பண்ணாங்க. அதே மாதிரி ஒப்பந்தம் வந்து அங்கேயுமே ஏலம் விடுறாங்க. ஏலம் வரல அமெரிக்க துணை நிறுவனமான அக்வாஸ் டெல் டுனாரி இந்த நிறுவனம் வந்து அதில் போட்டியிடுது. வேறு யாருமே வரவே இல்லை. கிட்டத்தட்ட $2.5 பில்லியன் வந்து எடுக்கிறாங்க. எப்போ 1997-98 காலகட்டத்தில் 40 வருஷத்துக்கு எடுக்கிறாங்க. எடுத்ததுக்கப்புறம் மக்கள் ஃபண்டு ஃப்ளோ இருக்குன்னு நினச்சி நிறைய சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வர பைப்பெல்லாம் இருக்குல்ல எல்லாமே சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த தண்ணி வந்து எங்களுக்குன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுக்கு வர பைப்பில் எல்லாத்தையும் மீட்டர் பொறுத்த ஆரம்பித்தாங்க. அந்த மீட்டரில் வர தண்ணியை வந்து ஒவ்வொன்றா கால்குலேட் பண்ணுறாங்க. கால்குலேட் பண்ணி இவங்க பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எங்களுக்கு கரெக்டாக பணம் பத்தலை, நாங்கள் வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வரியை டபுள் ஆக்குறாங்க. ஒரு 10,000 சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2,500-3,000 வந்து அதுக்கே செலவு பண்ணுறாங்க. ஸோ மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிருப்தி. சரி நம்ம இந்த தண்ணி யூஸ் பண்ண தானே பிரச்சனைன்னு சொல்லிட்டு வெளியில் அவங்களே ஓனாக வந்து கிணறு நோண்டி அதுலேருந்து தண்ணி யூஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த நிறுவனம் அங்கேயும் இல்லை, அதுவுமே எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிலத்தடி நீரும் எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குமே வரி போட ஆரம்பித்தாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. ஸோ இங்கெல்லாம் தாண்டி அதுக்கப்புறம் விவசாயிகள்லாம் வந்து தண்ணி யூஸ் பண்ணி விவசாயம் பண்ண ஆரம்பித்தாங்கல்ல, அங்கேயுமே வந்து அந்த பம்பில் செட் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு தண்ணி யூஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து வரி விதிக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இதெல்லாம் பணம் கொடுத்து ஒருத்தர் விவசாயம் பண்ணி பெரிய ஆளாகுன்னா ரொம்ப கஷ்டம். விவசாயிகள் ரொம்ப அதிருப்தியானாங்க. போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. போராட்டம் வந்து முதல்ல உண்ணாவிரத போராட்டம் ஆரம்பித்தாங்க. அரசாங்கம் வந்து கண்டுக்கவே இல்லை. போங்கன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக கண்டுக்கிச்சு. யாரெல்லாம் போராடினாங்களோ அவங்க நிலத்தில் இருக்கிற தண்ணியை டோட்டலாக கட் பண்ணிட்டாங்க. எங்கே போகிறதுனே தெரியல. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போராட்டம் பண்ணும்போது விவசாயிகள் அப்புறம் தொழிலாளர்கள் இன்னும் நிறைய பேர் வந்து போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்புறம் வந்து மாணவர்கள் வந்து போராட ஆரம்பித்தாங்க.
ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து ஈஸியாக அடைக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அதாவது இந்த கார்ப்பரேட்டோட துணையோட ரவுடிங்களை வச்சு பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, யார் யாரெல்லாம் வரி கட்டலையோ யாரெல்லாம் இது எதுக்குறாங்களோ அவங்க வீட்டோட தண்ணியை வந்து கட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இது கட் பண்ணதுனால இந்த போராட்டம் மிகப்பெரிய ஒரு கலவரமாக மாறுது. துப்பாக்கி சூட்டில் நிறைய பேர் வந்து கொல்லப்படுகிறார்கள். இந்த போராட்டத்தை ஈலோ மோரஸ் வந்து பயங்கரமாக முன்னிருந்து நடத்தி சக்ஸஸ்மே பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த கார்ப்பரேட் நிறுவனம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. துரத்துனதுக்கப்புறம் ஈலோ மோரஸ் வந்து அந்த நாட்டோட அதிபர் ஆகிறார். அதிபரானதுக்கப்புறம் வந்து எந்த நிறுவனத்துமே வந்து கார்ப்பரேட்டு கொடுக்கல. கார்ப்பரேட்டு கொடுத்த அனைத்து நிறுவனம் வந்து அரசுடைமையாக்கப்பட்டு அரசே எடுத்து நடத்துது. கிட்டத்தட்ட 1.3 லட்சம் ஹெக்டர் லேண்டை வந்து மலைவாழ் மக்கள்கிட்ட கொடுத்து விவசாய நிலத்தை பெருக்க வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பள்ளி, கல்லூரி, மருத்துவமனை இதெல்லாம் வந்து நிறைய கட்ட ஆரம்பித்தாங்க. நிறைய ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்க ஆரம்பித்தார். இந்த ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்ததுனால அங்கே மாணவர்களுடைய வாழ்க்கை வந்து மேன்மைப்பட்டுச்சு. இப்போ கூட ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி நிறைய குழந்தைகள் அவர் ஃபண்டிங்காக வந்து நிறைய ஏங்கிட்டு இருந்தாங்க. ஃபண்டுமே அவர் கொடுத்தாரு. சக்ஸஸ்ஃபுல்லாக எஜுகேஷன் போகுது. இது ஒரு பக்கம் வளர்ச்சி. ஜிடிபி குரோத் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு 4.5 அளவுக்கு வளருது. இவங்க வேர்ல்டு பேங்க்குக்கு அதிகமாக பணம் கொடுக்குற அளவுக்கு முன்னேறாங்க. மக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது ஒரு காலத்தில் பொலிவியான்ற நாடு வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையான நாடுன்னு சொல்லப்பட்ட நாடு இன்று வந்து அந்த பட்டியலேருந்து நீக்கிட்டாங்க. பொலிவியா வந்து ஓரளவுக்கு வசதியான நாடு லிஸ்ட்லேயே சேர்த்திட்டாங்க. இப்போ தான் வந்து எலக்ட்ரிக் வந்து ரொம்ப இன்ட்ரடியூஸ். இந்த எலக்ட்ரிக்கு ரொம்ப தேவையானது லித்தியம். லித்தியம் அப்படின்னா ஒயிட் கோல்டு. எந்த நாட்டில்ரா அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது பொலிவியா நாட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட வேர்ல்டுலே இருக்கிற மொத்த லித்தியத்தில் 25% பொலிவியாவில் இருக்குது. யார் ஆண்டுட்டு இருக்குதுன்னு பார்த்தா ஈலோ மோரஸ். ஸோ இதுக்கு டார்கெட் வச்சது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எலன் மாஸ்க்னு சொல்கிறாங்க. எலன் மாஸ்க்குக்கும் சீனாவுக்கும் மிகப்பெரிய ஒரு போட்டி. இதை நம்ம கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஈலோ மோரஸ் என்ன சொல்லிட்டாரு, அதை நான் யாருக்குமே கொடுக்க மாட்டோம், இங்கே இருக்கிற மக்களுக்கு தான் சொந்தம், நாங்கள் பார்த்து முடிவு பண்ணுறதான் சொல்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் அவர் ஒரு திட்டம் கொண்டு வர்றார், ரோடு போகிற திட்டம். அந்த ரோடு போகிற திட்டத்தில் நிறைய மலைவாழ் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. சின்னதாக ஒரு போராட்டம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த போராட்டத்துக்கு நிறைய நிதி உதவிகள் மறைமுகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. உங்களை சிம்பிளாக எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்மளுக்கு ஒரு கம்பெனி பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கம்பெனியால் மக்களுக்கு நிறைய சுவாச கோளாறு வருது, நிறைய பிரச்சனை வந்து முதல்ல ஒரு சின்னதாக ஒரு குரூப் மாதிரி ஆரம்பிப்பாங்க. அந்த குரூப்புக்கு ஃபண்டிங் வரும். அதுக்கப்புறம் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டமாக வெடித்து அந்த கம்பெனியை நடத்த விடாமல் பண்ணிடுவாங்க. அப்படின்னு ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வேறு எங்கேயாவது நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நான் பொறுப்பு இல்லை. ஸோ இந்த மாதிரி அங்கே நடக்குது. ஃபண்டிங் நிறையா வருது. கொஞ்சம் கொஞ்சமாக இவரை எதுக்க ஆரம்பித்து ஃபண்டிங் அதிகம் பண்ண டோட்டலாக இருக்கிற மக்களே வந்து அதிகமாக இவரை வெறுக்க ஆரம்பித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் எதிர்த்து போராடவும் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி அவர் மெக்சிகோவில் போய் தஞ்சம் புகுந்துட்டாங்க. நாடு வந்து கார்ப்பரேட் கிட்டத்தட்ட அது வந்து ஒப்பந்தம் பண்ணுற அளவுக்கு ஓகே பண்ணிட்டாங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இப்போ அந்த லித்தியம் வந்து சீனா வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கு. அதே சமயத்தில் இன்னொரு நாடுமே ட்ரை பண்ணிகிட்ருக்கு. இப்போ எலன் மாஸ்க்குமே ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மீண்டும் பொலிவியா கார்ப்பரேட் கைக்கு போகுமா அப்படின்ற ஒரு அச்சம் அங்கே இருக்கிற மக்கள் மத்தியில் எழுந்துட்டுருக்கு அப்படின்னா அது எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இன்றைக்கி நான் கொடுத்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு கார்ப்பரேட் உள்ளே நுழைஞ்சி திரும்பி நாடு வளர்ச்சி அடைந்து மீண்டும் கார்ப்பரேட்டுக்குள்ளே போச்சு அப்படின்னா எந்த அளவுக்கு சதி பண்ணுறாங்க அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருப்பீங்க. ஸோ நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது பற்றின உங்களோட கருத்து என்ன தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.